राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुश्च कृपा सिन्धु चैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा माता जी प्रभु। हरे कृष्णा। சரிண்ணா ஆரம்பிச்சிடறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு அத்தியாயம் 6 பார்க்க போறோம். தியான யோகம், அதாவது சாங்கிய யோகம்னு சொல்லலாம். இதுல கர்ம யோகத்துல 6வது அத்தியாயம், இது கடைசி அத்தியாயம். இந்த அத்தியாயம் நம்ம பார்க்க போறோம். சரி, அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ணா. நேற்று நாம 5வது அத்தியாயம் பார்த்தோம். அதுல ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்தலாம், சுருக்கம். சன்னியாசி அல்லது கர்ம யோகா. அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு செயலை துறக்கிறது பத்தி ரொம்ப அழகா கேட்டார். அதுக்கு பகவான் கர்ம யுகத்துல சன்னியாசி, அதாவது நிஷ்காம கர்ம யுகத்துல எப்படி நம்ம அந்த செயல்படணும், அதாவது நம்ம 2வது அத்தியாயத்திலும் 3வது அத்தியாயத்திலும் இதை பத்தி படிச்சிருக்கிறோம். திருப்பூர் ரொம்ப அழகா நேற்றுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து கொடுத்தார். அதாவது 2வது ஸ்லோகத்துல இருந்து 6வது ஸ்லோகம் வரைக்கும். அதே நிஷ்காம கர்ம யுகத்துல கர்மால பந்தத்திலிருந்து விடுவிக்கிறார். நேற்று நம்ம படிச்சல 7ல இருந்து 16வது பதம். அது எப்படின்னா, இப்ப நாம எல்லாமே பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? சோ அதுல இருந்து எப்படி நாம அது வெளியே வரணும், அந்த கர்மயோகத்துல இருந்து எப்படி வெளியே வரணும், அதை எப்படி கர்ம யோகியா நம்ம செயல்படணும்ன்றது அந்த நிஷ்காம கர்மயோகம் மூலியமா ரொம்ப அழகா நமக்கு இன்னும் விரிவா நமக்கு விளக்கம் கொடுத்தார். 7ல இருந்து 16வது பதம். 17ல இருந்து 29 பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை நமக்கு இல்லைங்களா? நேற்று அதோட சாராம்சமா பார்த்தோம், பக்தியோட சாராம்சமா நாம அந்த அத்தியாயத்தை பார்த்தோம். இன்னைக்கு நாம 6வது அத்தியாயம் பார்க்க போறோம். இந்த 6வது அத்தியாயத்துல என்னென்ன பார்க்க போறோம் சின்ன கண்ணோட்டம் இதெல்லாம். அஷ்டாங்க யோகத்துல முன்னேறுகள். அஷ்டாங்கத்துல பாத்தீங்கன்னா அந்த யோகாஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா? அதே மாதிரி சிவனடியார்ல சித்தர்கள்லாம் பண்ணுவாங்க யோகாஸ் எல்லாம். யோகா பண்ணீங்கன்னா நிறைய இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பற்றது. இப்ப நம்ம 7 சக்கராஸ் உடம்புல இருக்கு. நம்ம அந்த சக்கராசை எப்படி இயக்குறதுன்றதெல்லாம் யோகா மூலியமா. அது பாத்தீங்கன்னா பதஞ்சலி முனிவர் தான் அது. இப்ப தத்துவங்கள் 6 தத்துவங்கள் இருக்கீங்களா, அது மாதிரி இது ஒரு கலை. ஸோ இதை பத்தி தான் இதுல பகவான் ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு. இப்ப நாகரிகமான காலத்துல நிறைய பேர் யோகான்ற பேர்ல நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா? அதுக்கு பத்திலாம் இந்த அத்தியாயத்துல பகவானே கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடியே பகவான் ரொம்ப அழகா பகவத்கீதை மூலியமா நமக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார். கீதையை படிச்சவங்க யாருமே யோகா பண்ணவே மாட்டாங்க. என்னன்றத இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். ஆனா அது செய்ய வேண்டிய செயல் தான் அது. ஆனா அது பாத்தீங்கன்னா அது கால நேர விரைகின்றார். இந்த அத்தியாயத்தில் ரொம்ப விளக்கம் கொடுக்கிறார். ஏன்னா அது நம்மள மாதிரி குடும்பத்துல உள்ளவங்களுக்கு எல்லாம் செய்ய முடியாது. சும்மா பேருக்குன்னா காலையில உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணலாம், மூச்சு பயிற்சி, யோகா பயிற்சி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். அதெல்லாம் ஆனா அது பூர்ணமா உடம்புக்கு செட்டே ஆகாதுன்றத இந்த அத்தியாயம் மூலியமா நமக்கு சொல்றாரு. ஓகேங்களா? அது அஷ்டாங்க யோகத்துல முன்னேறுதல் 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும். அதே மாதிரி 10ல இருந்து 32வது பதம் வரைக்கும் சொல்றது என்னன்னா அஷ்டாங்க யோகத்தின் நிலைகள் சொல்றார். அந்த யோகாசனது அந்த ஆசனம் அமைக்கிற நிலைகளை சொல்றார். 8 விதமான ஆசனம் அமைக்கிறது. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வச்சாதான் நாம உடலையும் மனதையும் புத்தியையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். யோகாஸ் பண்றதே பாத்தீங்கன்னா இந்த உடலையும் மனதையும் புத்தியும் கண்ட்ரோல் பண்றதுதான் இல்லைங்களா? இதுக்கு அடுத்ததுதான் பக்தி. இப்ப இது 3மே பண்ணா முக்தி கிடைக்காது. இது 3மே பண்ணா முக்தி கிடையாது. திரும்ப நாம இங்கதான் வரணும். திரும்பவும் பிறப்பு இறப்பு முதுமை நோய் தான் இருக்கும். இதே உடல் கிடைக்குதா வேற எந்த உடல் கிடைக்குதா தெரியாது. ஆனா இது கால நேர விலைன்றத
ஏன் அந்த ஆசனம் நமக்கு நிலையை பத்தி நம்ம சொல்லும் போது ஒண்ணுன்னா சொல்லிட்டு வர்றாரு. 32வது பதம் வரைக்கும். 33, 36 ரொம்ப இம்பார்ட்டன்ட் பதம் இது. எல்லாருக்குமே வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான இடத்துல இதை கேட்பாங்க. இந்த அத்தியாயம் தான் அதாவது பெருமைக்காக நான் சொல்றேன்ல, இந்த அத்தியாயத்துல இந்த ஸ்லோகம் தான் எனக்கு வந்து இந்த பகவத்கீதையை படிக்க தூண்டலே கொடுத்தது இந்த இடம் தான். 33, 36. ஏன்னா அர்ஜுன் அந்த மாதிரி கேள்வி கேட்பான் அர்ஜுன் பகவான் கிட்ட. அதுக்கு பகவான் வந்து ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. இப்ப பகவத்கீதையே தெரியாத ஆளுங்க இந்த ஸ்லோகம் படிச்சாங்கன்னா ரொம்ப புரியும் அவங்களுக்கு. ஓகேங்களா? ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் அப்படின்றத பகவான் வந்து அர்ஜுன் வந்து பகவான் கிட்ட கேள்வி கேட்கிறார். அது விளக்கம் கொடுக்கிறார். 35, 36 பதத்துல விளக்கம் கொடுக்கிறார். அப்புறம் தோல்வி வெற்றியுடைய யோகின்னு இலக்கு என்ன அப்படின்னு 2 விதமான தோல்வி வெற்றி யோகி இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒண்ணு ஆரம்ப கட்ட பக்தன், சரிங்களா? அதாவது ஆரம்ப கட்ட பக்தனா பக்தியில இப்பதான் தொடங்கி இருப்பார் அவர். சில பேர் 60 வயசான பேர் தொடங்கலான்னு இருப்பாங்க. அது ஆரம்ப கட்ட பக்தர் தான். ஆனா ஏஜ் அதிகமா இருக்கும். ஆனா இது பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, 45, 30, 20, 15 இந்த வயசுல இருந்தே பக்தி கொடுத்துட்டு வருவாங்க. ஆனா கடைசி நேரில் வந்து பாத்தீங்கன்னா பக்தி விட்டுருவாங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, ஏதோ ஒரு ப்ராப்ளத்துல விட்டுருவாங்க. ஸோ அதனால ஒண்ணு அந்த அவங்களுடைய இலக்கு என்ன அப்படின்றத 37 இருந்து 45வது பதம் வரைக்கும் நமக்கு அதே மாதிரி பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகா. இப்ப கடைசி இப்ப நீங்க அந்த இது சொல்ற மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டா போதும், நீங்க புடிச்சுப்பீங்க. காரணம் என்னன்னா பக்தி. இப்ப இதெல்லாம் வந்து அஷ்டாங்க யோகத்துல சொல்லப்படுறது வந்து பாத்தீங்கன்னா உடலுக்காக, மனதுக்காக, புத்திக்காக தான். ஆனா அடுத்த நிலை ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த நிலை சொல்றது பக்தி தான். அதுதான் சொல்றாரு, பக்தி யோகி தான் வந்து யோகா தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், மிக உயர்ந்த யோகான்னு சொல்லப்படுது. இது யாரு சொல்றது தெரியுங்களா? பகவான் மட்டும் சொல்லல, இந்த யோகலையை இது பண்ணவரே பதஞ்சலி முனிவரே சொன்னது அதுதான். இதுக்கு அடுத்த நிலை என்னன்னா நமக்கு வந்து பக்தி யோகம் தான் அப்படின்றாரு. இப்ப எதுக்கு மனசை கண்ட்ரோல் பண்ணணும், எதுக்கு உடலை கண்ட்ரோல் பண்ணணும் இல்லைங்களா? நோய் வரக்கூடாது. நோய் வந்தா நாம ஒழுங்கா பக்தி கொடுக்க முடியாது. இப்ப ஒரு சுகர் இருக்குது ஒருத்தருக்கு, மயங்கி கீழே வருவாரு, எப்படி பக்தி கொடுப்பாரு இல்லைங்களா? அதுக்கு யோகாஸ் பண்ணணும் இல்லைங்களா? அது பண்ணாதான் அப்ப நாம வந்து உடலை கண்ட்ரோல் பண்ண முடியும். நாம அந்த மாதிரி இருந்திருக்கோம். அதே வந்து சுகரே வராம இருந்துடலாம், நிறுத்திடலாம். அது எப்படின்னா பகவானுடைய பக்தி மூலியமா நிறுத்த முடியும். அது எப்படின்றத நம்ம இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் நம்ம விளக்கம் கொடுக்குறாரு. இது ஒரு பாத்தீங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக உள்ள இந்த அத்தியாயம் எடுத்துக்கலாம் இது. ஓகேங்களா? சரி, இப்ப அதற்கு முன்னாடி நம்ம என்னென்ன படிச்சோம் இந்த ஒரு அத்தியாயத்துல அப்படின்றத, இது வரைக்கும் என்னென்ன படிச்சோன்றத நாம ஒரு 5 அத்தியாயத்துல சிறப்பு நம்ம பார்க்கலாம். இப்போ 1ல இருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் வந்து கர்ம யோகம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுலயே பக்தியும் கொடுக்கிறார், ராஜயோகத்தையும் கொடுக்கிறார், ஞான யோகத்தையும் கொடுக்கிறார், கர்ம யோகத்திலையும் சேர்த்து கொடுக்கிறார். இந்த 4 விதமான யோகத்திலையுமே இந்த 1ல இருந்து 6வது அத்தியாயம் கொடுத்துன்னு வர்றார். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா குருஷேத்திரத்தின் போர்க்களத்தை படைகளை கவனித்தார். இந்த தலைப்புல முதல் அத்தியாயத்தை நம்ம பார்த்தோம். அர்ஜுனன் வந்து ஒரு பந்தப்பட்ட வாழ்க்கை, பற்றோடு இருக்கிறார். எல்லாம் சொந்தக்காரங்க, மாமா மச்சான், இந்த மாதிரி நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, அதனால நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றான். குடும்ப பாரம்பரியன்றான், இருமனன்றான், எனக்கு இன்பமே இல்லைன்றான். இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு 5 விஷயம் சொல்லி அவன் வந்து போர் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தான். அடுத்த அத்தியாயத்துல வந்து என்ன சொல்றது, பகவான் என்ன சொல்றா, கீதையோட உட்புற சுருக்கம் சொல்லப்படுற, அதாவது கீதையோட சாரம் 2வது அத்தியாயத்துல நமக்கு கொடுத்தாரு. அதுல வந்து தத்துவத்தை கொடுத்தாரு. என்னதுன்னா ஆத்ம தத்துவத்தை விளக்கினார். நாம யாருன்றத சொல்லி கொடுத்தாரு. நாம எல்லாம் வந்து உடல் சார்ந்து இருக்கனாலதான் நம்ம பந்தப்படுறோம். ஆத்ம ரூபத்துல நம்ம சார்ந்து செய்யும் போது பாத்தீங்கன்னா அப்பதான் நம்ம சச்சிதானந்தமா நம்ம செயல்படுவோம். நம்ம உடல் நினைச்சாலும் நம்ம பந்தப்படுவோன்றத ஆத்ம தத்துவத்துல விளக்கினார் இல்லைங்களா? அதே மாதிரி சாங்கிய தத்துவம். சாங்கிய தத்துவம் நம்ம என்ன, நீ அதாவது பாத்தீங்கன்னா பலனை எதிர்பார்க்காம செய்யறது, தத்துவத்தை நம்ம அழகா கபிலி முனி ரொம்ப அழகா கொடுத்திருந்தார். அது இந்த அத்தியாயத்துல நமக்கு பகவான் வந்து ரொம்ப விளக்கமா கொடுத்தார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வர்ணாசிர தர்மத்தையும் கொடுத்தார் 2வது அத்தியாயத்துல. இப்ப 3வது அத்தியாயத்துல வந்து கர்ம யோகம், எப்படி பந்தப்பட்ட வாழ்க்கை வாழறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் அத்தியாயத்துல, 2வது அத்தியாயத்துல என்ன கொடுக்குறாரு, தத்துவத்தை கொடுத்தாரு, இப்படிதான் வாழணும் அப்படின்னு கொடுக்குறாரு. ஆனா 3வதுல நீ எப்படி செயல்படணும்ன்றத கர்ம யோகம் மூலியமா சொல்றாரு. ரொம்ப அற்புதமா வந்து நாம வந்து கடைசியா அந்த அத்தியாயத்துல முடிவுரை என்ன கொடுத்தார், காமம் தான் இதுக்கு காரணம்னாரு. அதுக்கு முன்னாடி என்ன சொல்றார், பற்று இருக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு அது மோகம் வந்துடும். மோகம் வரும்போது காமம் வந்துடும். காமம் வந்துன்னா கோபம் வந்துடும். கோபம் வரும்போது தண்ணியில இழைக்கிறோம்.
தண்ணியில எழுந்துடும் நாம, அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம வீழ்ச்சி அடைகிறோம் இல்லைங்களா. அதை பத்தி நம்ம விளக்கமா படிச்சோம் 3வது அத்தியாயத்துல. அப்புறம் 4வது அத்தியாயத்துல உன்னத அறிவு கொடுத்தாரு பகவான். உன்னத ஞானம்னா பாத்தீங்கன்னா இந்த அந்த சராசரங்களே பகவான் எப்ப படைச்சார், படைச்சது மாத்திரம் இல்லாம யார் யாருக்கு எந்தெந்த இது கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப எப்பெல்லாம் பகவான் அவதாரம் எடுக்கிறார் இதெல்லாம் பத்தி சொல்லியிருந்தார் இல்லைங்களா. அதே மாதிரி பிரம்மாவுடைய லைஃப் பார்த்தோம், மனுவோட லைஃப் பார்த்தோம், இங்க எல்லாரும் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இது வந்து 4வது அத்தியாயம் உன்னத அறிவு கொடுத்தார். நேற்று நாம பார்த்தது 5வது கர்மயோகம் பகவான் கிருஷ்ணரை உணர்தல். நாம செயல் போடுறோம் இல்லைங்களா, செயல் என்னைக்குமே நிறுத்தக்கூடாது. நிறுத்தின குடும்பம் நம்ம வந்து அத குடும்பத்துக்கு நம்ம தேவையானது கஷ்டம் பண்ணணும், நம்ம வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், இது கொடுக்கணும். அந்த வேலை நிறுத்தவே கூடாது. நிறுத்தினா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது இல்லைங்களா, வாழ முடியாது. ஸோ அப்போ அந்த கர்மயோகத்திலே பகவானை உணர்ந்து நாம செயல்படணும். அதை பத்தி நம்ம நேற்றுக்கு ரொம்ப அழகா விரிவா நம்ம பார்த்தோம். இன்னைக்கு 6வது அத்தியாயம். 6வது அத்தியாயத்துல அஷ்டாங்க யோகத்துல ரொம்ப அழகா, இதுதான் இந்த 6வது அத்தியாயம் கடைசி அத்தியாயம் இது கர்மயோகத்துல. நாளையில இருந்து நாம பக்தி யோகம் பார்க்கணும். ரொம்ப சிறப்பா இருக்கும், ஒரு அத்தியாயம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப யோகா என்றால் என்ன இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம் இல்லைங்களா. இப்ப எல்லாருக்கும் தெரியும் இந்த 7 விதமான சக்கராஸ் உடல்ல இருக்கு. உடல்ல வந்து ஒரு இடத்துல இருக்கு. அதாவது அது எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு டீட்டெயில் தெரியாது. நான் இருந்தாலும் முன்னாடி அதை வச்சு கொஞ்சம் நாம கொஞ்சம் விளக்கலாம் ஓகேங்களா. உங்களுக்கு தெரிஞ்சது யாரா இருந்தா சொல்ல முடியும். என்னென்ன சக்கராஸ் இருக்கு? 7 சக்கராஸ் இருக்கு இல்லையா. அந்த 7 சக்கராஸ்ல என்ன சக்கராஸ் யாருக்கு தெரியுமா? உடல்ல இருக்க சக்கராஸ். ஏன்னா எக்ஸசைஸ் பண்றவங்க குருஜி உங்களோட வாய்ஸ் ரொம்ப கட்டா இருக்கு குருஜி. ஹரே கிருஷ்ணா. மணிபூரகம், அனாரசகம், விபுஷ்டி தெரியலையா இல்லையா, 7 சக்கரம். ஓகே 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 2-3 தெரியும். 7 சக்கரம் இருக்கு இல்லைங்களா. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அழகா சொன்னார். இப்ப நான் இப்ப கேக்குதுங்களா? நெட்வொர்க் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு இங்க, கொஞ்சம் இந்த மழை இருந்தனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க, நாளைக்கு அதை சரி பண்ணிருந்தாங்க ஓகேங்களா. சரி, என்னென்ன சக்கராஸ் இருக்கு அப்படின்னு ஒரு எழுத்து சொல்றேன். யாராவது சொல்ல வரீங்களா? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மூலாதார சக்கரா, பதிஷ்டன சக்கரா, மூலாதார சக்கரா, பதிஷ்ட சக்கரா, மணிப்பூர சக்கரா, அநாகத சக்கரா, விசுத்த சக்கரா, அஜ்ன சக்கரா, சஹஸ்ர சக்கரா. ஓகே, இப்ப நம்ம இந்த படத்துல எங்கெங்க இருக்கு இப்ப நீங்க அதை பார்த்தீங்க. ஏன்னா இந்த சக்கராஸ் வந்து உடல் வந்து இயக்கு. இது வந்து இதுதான் நாம பாஸ் பண்றோம். இந்த சித்தர்கள்லாம் இருக்காங்களா, அந்த அஷ்ட சித்தெல்லாம் இருக்காங்க. அந்த சித்தை வந்து இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த உடல்ல உள்ள சக்கராஸ் எப்படி இயங்குது, அது எப்படி என்ன மாதிரி ரொட்டீனா இருக்கு, என்ன மாதிரி ஸ்பீடா இருக்கு, என்ன மாதிரி அவங்களுக்கு தேஜி அந்த ஒளி அந்த உடல்ல இருந்து தெரியுதுன்றத அவங்களால பார்க்க முடியும். பார்த்து அவங்க சொல்லுவாங்க. அது வந்து சித்த வேலை, அந்த சித்து படிச்சவங்க அந்த இது பண்ணவங்க தான். இப்ப நாம தான் வெறுங்கனால பார்க்கவும் முடியாது, சும்மா உடலை தான் பார்க்க முடியும். உள்ள இருக்கிற சக்கராஸ் எப்படி தெரியும் இல்லைங்களா. அந்த அதை தெரிஞ்சவங்க தான் அதை சொல்ல முடியும், அதை பார்த்து சொல்ல முடியும் இல்லைங்களா. ஸோ நம்ம அது வந்து ரொம்ப டீப்பா போக வேண்டாம். இதே இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த படத்துல பாருங்க, இப்ப நாம இந்த மாதிரிலாம் செயல்பட முடியுமா? இப்போ இவங்க யோகி, இவங்கெல்லாம் கர்ம யோகி, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தபஸ், இவங்கெல்லாம் வந்து காட்டுலயோ மேட்லயோ இங்கெல்லாம் வாழறவங்க. இவங்களால முடியும், நம்மளால முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். இப்போ கூட பாத்தீங்கன்னா ஒரு யூடியூப்ல நிறைய வந்தது பாருங்க. ஒரு சித்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு யோகி வந்து அந்த பனி பிரதேசத்துல இடுப்பு வரைக்கும் அவரு ஹைஸ்கூல்ல நின்று இருக்காரு, ஒரு தவம் பண்ணி நின்று இருக்காரு. ஒரு ராணுவ வீரர் அதை போட்டோ எடுத்து அதை வீடியோ எடுத்து நமக்கு எல்லாத்துக்கும் வெளியிட்டாங்க இமயமலையில. ஸோ அந்த மாதிரிலாம் அங்க இருக்கு. அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெறும் உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸே இல்லாம வெறும் இடுப்புல மட்டும் தோலுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சட்டை மேல போடாமையே அப்படியே வந்து அந்த பனிக்குள்ள நின்றுக்கிட்டு அவர் தவம் இருக்கிறார். அந்த வீடியோவே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஓடுது. ஸோ நம்ம பாருங்க, உடல்ல சாதாரணமா இருக்க முடியுமா? ஏன்னா இது அதுக்காகவே அவங்க அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப நாமெல்லாம் ஒரு குடும்பத்துல இருக்கிறோம், ஒரு சமுதாயத்துல நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சாதாரண உடல் நமக்கு
இவங்க எல்லா விதமான புலன்களையும் கண்ட்ரோல் பண்றாங்க. கண்ட்ரோல் பண்ணி தான் அவங்க இந்திரியத்திலிருந்து எல்லாத்திலையும் கண்ட்ரோல் பண்றாங்க. நாம அப்படி கிடையாது இல்லைங்களா? நம்ம உடலை இயக்கிக்கிட்டே இருக்கோம். நாம எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்மளால முடியாது, கடினம் அது. அதுதான் பகவான் ரொம்ப அழகா ஒரு பதம் மூலியமா நமக்கு இதுல என்ன சொல்ல வராங்க? அஷ்டாங்க 8 அங்கங்களை இணைப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகான்னு சொல்றோம். இப்போ ஒரு நிலம் ஃபர்ஸ்ட் வந்து ஏமம், வெளிப்புற பண்புகள் சொல்லப்படுது. வெளிப்புற பண்புகள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம உடல் சார் வெளி சைடுல இருக்கணும். காலையில ஒரு நாள் குளிக்கணும், சாலை ஒரு நாள் குளிக்கணும், சுத்த பத்தமா இருக்கணும், இல்ல வெளியே போயிட்டு வந்து வாஷ் பண்ணணும். இது ஒண்ணு. நம்ம மற்றபடி இதெல்லாம் நம்ம இது மட்டும் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? இது இல்லாம வெளிப்புற பண்புகள் நம்முடைய ஃபுல்லா இருக்கிற இந்த இயற்கை இதை யூஸ் பண்றது கூட பாத்தீங்கன்னா கூட கரெக்டா நம்ம யூஸ் பண்ணணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய உப்பு போட்டே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கலாம், உடலுக்கு சப்போர்ட் பண்ணுமா? உடல் சப்போர்ட் பண்ணாது. அதே மாதிரி இனிப்பு நம்ம நிறைய சாப்பிட்டாலும் நமக்கு ஒரு ப்ராப்ளம் தான் வரும். அதே மாதிரி இந்த தண்ணிக்குள்ளேயே அது ஒரு இயற்கை பிரகிருதி, அதுக்குள்ளேயே ரொம்ப நேரம் இருந்தா நமக்கு உடல் ப்ராப்ளம் தானே வரும். வெயிலேயே அலைஞ்சிருந்தா நம்ம முகம்லாம் வந்து ஸ்கின் ப்ராப்ளம் வரும், இதெல்லாம் வரும் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலை வெளிப்புற பண்புகள் எப்படி நாம அந்த பிரகிருதியை நம்ம எடுத்துக்கணும், நம்ம எப்படி பேசணும், நம்ம எப்படி செயல்படணும், இது நம்ம சொல்லிக் கொடுக்குறது தான் அந்த ஏமம். அதே மாதிரி நியமம் உட்புற பண்புகள். உட்புற பண்பு உடல் உள்ளுக்குள்ள சார்ந்தது. இப்ப நம்ம சாப்பிட்ற விஷயங்கள் இல்லைங்களா, மூச்சு பயிற்சி பண்றது, உள்ள சுவாசிக்கிற செயல்பாடுகள். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம சாப்பிட்ற விஷயம், தண்ணி குடிக்கிற, அதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, சாப்பிட்றது 4 விதமான சாப்பாடு. அதாவது மென்னு சாப்பிட்றது, சப்பி சாப்பிட்றது, நக்கி சாப்பிட்றது, உறிஞ்சி சாப்பிட்றது. ஸோ இந்த 4 விதமான டைப்பே வந்து பாத்தீங்கன்னா பண்புகளை வரும். இதெல்லாம் இன்னும் பேசிக்க படிப்போம். உறிஞ்சி குடிக்க என்ன குடிப்போம்? நம்ம தண்ணி உறிஞ்சி குடிப்போம். நக்கி சாப்பிட்றது நம்ம சாதாரண நக்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா? மென்னு சாப்பிட்றது, முழுங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி 4 விதமான செயல். இதெல்லாம் உட்புற பண்புகள்ல வரும். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ உரியும் போதே இப்படி நம்ம குடிக்கும் போதே பாத்தீங்கன்னா உரியும் போதே அதுலயும் ஒரு யோகாஸ் இருக்கு, அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இதெல்லாம் பதஞ்சலி ரொம்ப அற்புதமா கொடுத்துருக்கிறார். சாப்பிட்ற மென்னு சாப்பிட்றதுல கூட இருக்கு. நம்ம சில பேர் பாருங்க அடிப்படின்னு சாப்பிட்டு ஓடிவிடுவோம் இல்லைங்களா? அது சாப்பிட்டு அந்த சாப்பாடு வாய்க்குள்ளேயே வாயை மூடிக்கணும். ஒரு வாய் உள்ள போட்டுக்கிட்டு இந்த 2 உதட்டையும் மூடிக்கிட்டு அப்படியே மென்னுகிட்டே இருக்கணும். முழுங்கக்கூடாது, நாமளே முழுங்கக்கூடாது, அதுவா உள்ள போகணும். அது வரைக்கும் மென்னு நாம சவிச்சு உள்ள போகணும். அப்பதான் இந்த நாக்குல உள்ள உமிழ்நீர் எச்ச நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த உமிழ்நீரோட இந்த சாதத்தையும் சேர்ந்து கலந்து உள்ள போகும்போது ஜீரணம் ஆயிடும். அப்போ உள்ள அக்னி பகவான் இருக்கார். அக்னி பகவான் அதை செரிமனை பண்றார் இல்லைங்களா? அது உட்புற பண்புகள். அதே மாதிரி குடிக்கிறதுலயும் சரி, சில பேர் இப்படியே வச்சு குடிப்பாங்க. குடிக்கும் போது பாத்தீங்கன்னா த்ரோட் நேரம் ரொம்ப ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அதுக்குள்ளேயும் யோகால ஒரு இது இருக்கு. அச்சின் தான் குடிக்கணும், இந்த நீர் தான் குடிக்கணும், இப்படி தூக்கி குடிச்சா சுவாசிக்கிறதே அப்படிதான். சோ இதெல்லாம் வந்து ஒட்டாறு நிலை விதம் இருக்கு. ஒட்டாறு விதம் பாத்தீங்கன்னா பகவான் ரொம்ப அழகாக. இப்ப நம்ம சென்னை, சென்னையில நம்ம வீடு இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப சென்னையில வந்து கடல் மட்டம் வந்து கடல் தான் மட்டம் பேஸ். நம்ம வேர்ல்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா பேஸ் வந்து அதை வச்சுதான் நம்ம வந்து ஹைட் எல்லாம் தீர்மானிப்பாங்க. இப்போ கடல் மட்டில இருந்து இமயமலை இவ்வளவு பெருசு இருக்கு, நம்ம ஊர்ல பருங்கி மலை இவ்வளவு பெருசு இருக்கு, இங்க இந்த மலை இவ்வளவு பெருசு ஆகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தண்ணி மட்டத்தை வச்சுன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம சென்னையில வந்து பாத்தீங்கன்னா மெரினா பீச் வந்து பாத்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்ல காமராஜ் ரோட்லயே பாத்தீங்கன்னா கடல் மட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 அடி 2.5 அடிக்கு மேல ஹைட்ல இருக்கு. அதே இன்னும் கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா இது நம்ம எக்மோர் பக்கம் போனோம்னு வச்சுக்கலாம், கிட்டத்தட்ட 5 அடிக்கு மேல இருக்கு. இது சர்வே பண்றவங்க நல்லா அதே ஒரு பூந்தமல்லியில இதே குறைஞ்சு அதனாலதான் அந்த குளிர் பிரதேசமா இருக்கு. ஸோ இது மாதிரி பெங்களூர் வந்து அப்படியே அரபிக்கடல் வரைக்கும் இறங்கணும், அப்படியே கீழே இறங்கிட்டே வரும். ஸோ இது மாதிரி ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆசனம் அமைக்கிற விதம் வந்து பாத்தீங்கன்னா கடல் மட்டத்துல இருந்து உயர்வோ தாழ்வோ இல்லாம அந்த இடம் பார்த்து அமைக்கணும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் வந்து முனிவர் எல்லாம் போய் சித்தர்கள்லாம் போய் ஆத்து ஓரமாகவும் ஒரு நதி ஓரமாகவும் ஏன் இருக்காங்கன்னா அந்த நதியை கனெக்ட் பண்ணி அவங்க அந்த ஹைட் வச்சு உட்காருவாங்க.
அந்த நிலை. அந்த உட்காரும் விதம் இருக்கு. அது எல்லாமே மான் தோலை போடணும், கீழே புல்லு வைக்கணும், அருகம்புல்ல வைக்கணும், அதுக்கு மேல வெள்ளை துணியை போடணும், என்னென்னமோ இருக்குது. அந்த ஸ்டைல்லாம் இருக்கு. அதெல்லாம் போட்டு ஆசனம் போட்டு உட்காரணும். இது 3வது நிலை. 4வது நிலை சொல்ல போது மூச்சு பயிற்சி, பாராயணம், பிராணாயம் பண்றது. பிராணாயம் பண்றது நம்ம சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, இந்த பிராமண கோட்டில் உள்ளவங்க காலைல சந்தியாவந்தனம் பண்ணுவாங்க. சந்தியாவந்தனம் பண்ணும்போது மூச்சு பயிற்சி பண்ணுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி மதியம் பண்ணுவாங்க, ஈவினிங் பண்ணுவாங்க 6 மணிக்கு முன்னாடி. இது சந்தியாவந்தனம். இந்த சந்தியாவந்தனம் பண்ணும்போது நம்ம மூச்சு பயிற்சியை நம்ம பண்றோம். அது ஓரளவு தான் பண்ண முடியும், சும்மா ரொம்ப இதெல்லாம் பண்ண முடியாது. யோகாஸ்ல பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து மூச்சு பயிற்சி பண்ணுவாங்க. அதே வந்து நீங்க ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி பாருங்களேன். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம ராம ராம் ஹரி ஹரி அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, ஒரு மூச்சை நான் உள்ள பிடிச்சி நான் அதுக்கப்புறம் விடுறேன். 16 ஹரிநாமத்தை சொல்லி விடுறேன். இது மாதிரி பண்ணாவே இதுவே மூச்சு பயிற்சி தான். பகவான் நாமத்தையும் சொல்லும் போது முத்தியும் கிடைக்குது, உடலும் ஆரோக்கியமா இருக்கு. அதுதான் பகவான் இந்த ஒரு ஸ்லோகம் மூலியமா நம்ம விளக்க போறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பித்தியாகாரம். பித்தியாகாரம்னு சொல்லும்போது புலன்களை அடக்குதல், கண்ணால பார்க்கறது. நம்ம வீட்டில் டிவி பார்த்துட்டு இருப்போம், நியூஸ் பார்ப்போம், இது புக் எடுத்து படிப்போம், யாருடைய கதையெல்லாம் வச்சு படிச்சு கிடப்போம். நம்ம கதையே படிக்க மாட்டோம், நம்ம கதையை புரிஞ்சிக்கவே மாட்டோம். ஆனால் வெளியாளோட சுயசரி புக்கெல்லாம் வாங்கி படிப்போம், தேவையில்லாத நாவலை படிப்போம், தேவையில்லாத டிவி சீரியல் பார்ப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புலன்களை வந்து அது கண்ட்ரோல் ஆகாது இல்லைங்களா? பேசுற விஷயங்கள்ல பகவானை பத்தி பேசணும், தேவையில்லாத விஷயங்களை பேசுறது. ஸோ இத மாதிரி யோகாஸ்ல பண்றவங்க, இது யோகாசனம் பண்றவங்க இதெல்லாம் கடைபிடிக்கணும். நம்ம முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் தாரணை. தாரணையில வந்து கவனம், நம்ம கவனத்தை ஒருமிக்கணும். இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு, இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி இங்க ஒரு அஞ்சனா சக்கராஸ் இருக்கு, இந்த இடத்துல இருக்கு. இப்போ அந்த சக்கராஸை நாம ரொட்டேட் பண்ணணும், நல்லா இயக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜபம் பண்ணும்போது ஏதாவது ஒரு யோகாஸ்ல நின்று நம்ம இது பண்ணும்போது பாத்தீங்கன்னா, இந்த 2 கண்ணு, இந்த மூக்கு பார்த்தீங்களா, இந்த மூக்கு கிட்ட கொண்டு வரணும். இந்த கண்ணோட பார்வையை கொண்டு வந்து இருந்துகிட்டு நாம வந்து நாமத்தை சொல்லணும், பகவான் நாமத்தையோ. சில சித்தர்கள் வந்து சில யோகா கிளாஸ் நடத்துறவங்க ஒரு கலை வச்சிருப்பாங்க. சில பேர் சிவான்னு சொல்லுவாங்க, சில பேர் சங்கரா சொல்லுவாங்க, சில பேர் முருகான்னு சொல்லுவாங்க, சில பேர் பகவான பேர் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பேர் சொல்லி நம்ம சொல்றாங்க. அது மாதிரி பண்ணும்போது ஒருநிலைப்படுத்தும் போது அப்ப இந்த சக்கராஸ் நல்லா இயக்க ஆரம்பிச்சிடும். அப்போ புத்தி கூர்மையா இருக்கும். இது மூளைக்கு நடுவுல சென்டர்ல வரனால இது சரிங்களா? அப்ப இந்த கவனம் ஒருமித்து பண்றது. யோசனை பண்ணி பாருங்க, இந்த கண்ணை மூக்காண்ட கொண்டு வர முடியுமா பாருங்க, பார்வையை கொஞ்சம் கடினமா இருக்கும் இல்லைங்களா? இது ஒண்ணு தாரணை. தியானத்தை எப்படி உட்கொள்வது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்லோகம். இந்த தியானம் பண்ற முறை எப்படின்றத ரொம்ப அழகா இதுல கொடுக்கும். உட்கார்ந்து உட்கொள்ளுதல் இதெல்லாம் சமாதி நிலை. இந்த சமாதி நிலையத்தில் எல்லா போது பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்க்கிறோம். இது யாமம் சொல்றோம், வெளிப்புற பண்கள், புற பண்கள், உட்கார்ந்து மூச்சு பயிற்சி, புலனடல், எல்லா 7த்தையும் கண்ட்ரோல் பண்ணி வைக்கும் போது நம்ம சமாதி நிலை. ஹரே கிருஷ்ணா. நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பிரபுஜி வெளியில போயிட்டாங்க, உள்ளர வந்தோடனேயும் நான் ஹோஸ்ட் பண்ணி விட்டுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ண கிருஷ்ண
हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे கோகிலா மாதாஜி हरे कृष्णा हरे कृष्णा प्रभुजी மேக் ஹோஸ்டா மேக் பண்ணிருக்கேங்க பிரபுஜி, ஒரே நிமிஷம் பிரபுஜி. இங்க நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கு. அந்த வந்துருச்சுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னும் வரல, எனக்கு வரலையே. இப்பதான் வந்தது. ஓகேங்க பிரபுஜி. உள்ள நல்ல மழை பெய்யுது பிரபுஜி. ஒரு ஒரு கிராமம் மாதிரி, இது ரொம்ப ஹில்ஸ்ல மலை மேல இருக்குது. அதுதான் கொஞ்சம் இதா இருக்கு. சரி, ஓகேங்களா? சோ இந்த 8 சமாதி நிலையை ஒருநிலைப்படுத்தணும். இது பண்றதுக்கு ரொம்ப நம்ம இது ஒரு ஸ்லோகம் மூலியமா பகவான் நமக்கு என்னென்ன கொடுக்குறாரு அப்படின்னு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா 27 28. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம் படிங்க மாதாஜி. ஸ்லோகம் வரவே இல்லையே. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, டக்கு படிங்க. ஸ்லோகம் வரல பிரபுஜி. 27 வந்து 27 28 போன அர்த்தத்துல உள்ளது. हरे कृष्णा। स्पर्शां कृत्वा बहुधायं च स्वशु चैवान्द्रभ्रुवोः प्राणपानो समौ कृत्वा नासाप्यायन्द्रशारिणौ यदेन्द्रियमनोबुद्धिर्मुनिर्मोक्षपरायणः विगते च भयक्रोध यः सदा मुक्त एव सः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இது போன அத்தியாயத்துல நம்ம ஸ்லோகத்துல பார்த்தோம். என்னன்னு பாத்தீங்கன்னா 27 27 இது அறிவை இவற்றை கட்டுப்படுத்த ஆன்மீகவாதி இவற்றுப்படுகிறான் நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்கிய அடையும். இந்த ஸ்லோகத்தோட 2 ஸ்லோகத்தோட சாரம் சொன்ன பார்த்தீங்களா? இந்த அஞ்சனி நடுவில் இருக்கு பாத்தீங்களா? இந்த மூளைக்கு நேரா இருக்கு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, உச்சுவாச காற்று விசுவாச காற்று நிறுத்தி நம்ம தியானம் பண்ணும்போது இந்த கண்ணாமும் நாக்கு போட்டு கொண்டு வந்து நம்ம ஒருநிலைப்படுத்தி பகவான் நாமத்தையும் குருஜி உங்க வாய்ஸ் சுத்தமா கேட்கல குருஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மாதாஜி. மறுபடியும் டவர்ல போல இருக்கு. பிரபுஜி வெளியில போயிட்டாரு, வந்துருவாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரவாயில்ல, நாளைக்கு வேணா வச்சுக்கலாம். இருக்கு எதுக்குன்னா நிறைய கேட்க முடியாத போறது. ஒன்னும் இல்லைங்க மாதாஜி. பிரபுஜி இப்ப உள்ளார வந்துருவாங்க எங்க மாதாஜி. டோன்ட் வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு ஒரு நாள் பண்ணிடலாம், நாளைக்கு பண்ணிடுங்க மாதாஜி ஃபாஸ்டா. ஹரே கிருஷ்ணா. என்னன்னு தெரியல. பிரபுஜி ஹோஸ்ட் பண்ணிட்டேங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சரி வந்து ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. சரி மாதாஜி, 6வது பதம் மாதாஜி. हरे कृष्णा प्रभुजी. படிங்க. பிரபுஜி நீங்க வேகமா நீங்க சொல்லி வந்துருங்க பிரபுஜி. அது கட் ஆகி போகுது உங்களுக்கு லைன். நீங்க சொல்லிட்டு வந்துருங்க. சொல்லிட்டு வந்துருங்க. சரி. அதாவது என்ன சொல்றேன்னா, மனதை வென்றவனுக்கு மனை சிறந்த நண்பனும், ஆனால் அவ்வாறு செய்ய தவறினுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதியாகும் சொல்லப்படுது. சரிங்களா? அதாவது மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன், ஆனால் அவ்வாறு செய்ய தவறினுக்கு அதுவே மிகப்பெரிய. இப்போ நமக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா நண்பனும் இருக்கிறான், விரோதியும் இருக்கிறான். இது மனம். மனதை வந்து நம்ம வந்து ஒருத்தர் நம்ம பார்க்கிறோம், தப்பானது அப்படின்னு நான் பார்த்தேன்னு வச்சுக்கலாம். அப்போ மனது என்ன ஆகுதா, நம்ம ஐடென்டி பண்றோம். நம்ம வந்து அவனை வந்து கெட்டவனா நாம வந்து விளக்குறோம். அப்ப பார்க்கும்போது பாருங்க நம்ம மனசு கெட்டுடும். அப்ப நாம அவனை கெட்டவனா நினைக்கும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம குணம் ரசோகுணம் போயிடும். அதே வந்து அவன் கெட்டவனா இருக்கட்டும், நல்லவனா இருக்கட்டும், எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், நியூட்ரலா இருந்துட்டு போட்டோம். ஆனா நம்ம மனசை நாம சரி பண்ணாதான் நாம வந்து கரெக்டான லெவல்ல இருக்க முடியும்.
இப்போ நம்ம தப்பான ஒருத்தனை பார்க்கும்போது தப்பான செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்கா மனசு கெட்ட குணம் வந்துடும், நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து ரச குணம் வந்துடும். ஒருத்தர் நம்மளை திட்ட வராருன்னும் போது அதை நம்ம உள்வாங்கிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து பிரச்சனை தான். அவர் நம்ம டிகர் பண்றதுக்காக வர்றாரு, ஆல்ரெடி அவர் கோவத்துல இருக்கிறார். அவர் கோவத்துல இருக்கிறவர் போய் நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும் இல்லைங்களா? அப்ப மனதை நண்பனாக்குறது விரோதியாக்குறதா இருந்தது அது நாம தான். அப்போ அந்த மனதை நாம வெல்லணும்னா நம்ம சாத்வீகமா செயல்படணும். சாத்வீகமா செயல்படும் போது என்னன்னா பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படணும் இல்லைங்களா? அப்ப அது பண்ணாதான் நமக்கு வந்து அந்த மனதை வெல்ல முடியும். இல்லைன்னா மனதே நமக்கு விரோதி ஆயிடும். சரி, இப்போ இந்த ஹேமம் 10வது பாதத்துல என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, யோகியானவன் தனன் உடல், மனம் மற்றும் ஆத்மாவின் பரமனி தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் நிலைப்படுத்த அதை கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வு ஆசையிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். இப்ப உரிமை உணர்வுன்னு சொல்லும் போது நாம என்ன பண்றோம், இது என்னுடைய வீடு, என்னுடைய குழந்தை, என்னுடைய பொருள், என்னுடைய இது இப்படி என்ன சொல்றீங்களா, அதெல்லாம் நம்மளுடைய உடைமை உணர்வுன்னு சொல்லப்படும். அந்த உரிமை நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப என்ன ஆட்டோமேட்டிக்கா தான் என்று அகந்தை வந்துடும் இல்லைங்களா? அதுல இருந்து விடுபட்டு இருக்கணும். அப்பதான் நாம கர்ம யோகியா நம்ம செயல்படுறோம். இப்போ ஒரு யோகாஸ் பண்றாரு, யோகா கிளாஸ்ல போய் பண்றவரு, இது எங்களுடைய யோகா, நாங்க ஒரு போய் பண்றோம், இது என்னுடைய டூல், இந்த டூல் நீ தொடாத இப்படின்னு சொல்லும் போது நீங்க போய் அப்படி எக்ஸசைஸ் பண்ணா கூட அது வேலைக்கே ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து என்னுடைய நான் சொல்லிட்டீங்க. அப்ப எப்படி நமக்கு அந்த அந்த யோகாஸ் நமக்கு ஏறும்? பதஞ்சலி முனியை சொன்ன விஷயமே அதுதானே. ஆனா நம்ம அதை விட்டுடுறோம். உடலுக்காக, புத்திக்காக, மனதுக்காக நம்ம செயல்படுறோம். அப்ப யோகியன் தன் உடலை, மனமும் மற்றும் ஆத்மாவின் பரமனை தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அப்பதான் அவன் நிலை பெற முடியும். அப்பதான் யோகாஸ் பண்ண முடியும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். இது ஹேமத்துல சொல்றாரு. 10வது பாதத்துல நமக்கு விளக்குறாரு. அதே 11-12 பாருங்க, ஆசனம் அமைக்கும் விதம் சொல்றாரு. ஆசனம் எப்படி யோகம்னா, யோகத்தின் பயில தனிமையான இடத்தில் சென்று, இப்போ அந்த ஆசனம் அமைக்கிறதே வந்து பாருங்க, இது 3வது நிலை. அந்த நிலையை வந்து ஒரு தனிமையான இடத்துல இருக்கணும். ஒரு காட்டுலயோ, ஒரு ஞானி என்ன பண்ணுவான், ஒரு கர்ம யோகி என்ன பண்ணுவாரு, ஒரு காட்டுல போய் நிற்பார், ஒரு நதிக்கரை ஓரமா உட்காந்து ஒரு ஆசனம் அமைப்பார் இல்லைங்களா? அதுவும் பாருங்க, அந்த நிலத்தை தர்புல்லை பரப்பார். தர்புல்லை பரப்பி அதன் மேல் மான் தோலாலும் வெண்மையான துணில் மறைக்க வேண்டும். இது 11வது பதம். 12வது பதத்துல பாருங்க, இந்த உயர்வு தாழ்வாக புனிதமான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். பின்னர் அமர்ந்து மனம் புலன் மற்றும் ஈடுபடுத்தி மனதை உறுதிப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கான யோகி அவன் ஆகத்தை பயில வேண்டும். இப்ப நம்ம அந்த மாதிரி நம்ம யோகா பண்ண முடியுமா பாருங்களேன், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க இல்லைங்களா? இந்த ஒருநிலைப்படுத்த முடியுமா? கொஞ்சம் கடினமான செயல். ஆனா இந்த மாதிரி பண்ணாதான், அப்ப யோகா பண்றவங்க, இந்த மாதிரி மூச்சு பயிற்சி பண்றவங்க சன்னியாசி தான் பண்ண முடியும். நம்ம மாதிரி கிரகம் பண்றதுக்கு ரொம்ப கடினம், அது பூர்ணம் அடையாது இல்லைங்களா? இப்போ நம்ம 2வது என்ன படிச்சோம் பாத்தீங்கன்னா, ஒரு பக்தி யோகத்தை பகவானுக்கு பக்தி முழுமையா பண்ணாதான் நம்ம முக்தி கிடைக்கும். முழுமையா பண்ணாம போயிட்டு வரேன், நாளைக்கு போறேன், ஏதோ ஒரு இது போயிட்டு வரோம், ஒரு புண்ணியம் போயிட்டோம், முழுமையா பண்ணாம இருந்தேன்னா அது முக்தியே இல்லை, சும்மா போய் வந்திருக்கோம் அவ்வளவுதான். அப்ப அது பலன் கிடைக்காது. அதே மாதிரிதான் இது. அப்போ முழுமையா இருந்தாதான் அது பலன் கிடைக்கும். அப்போ இது யார் பண்ண முடியும்னு பாருங்க. ஒரு சன்னியாசி தான் பண்ண முடியும், ஒரு கர்ம யோகி தான் பண்ண முடியும். நாம அது மாதிரி பண்ண முடியுமா பாருங்க. இன்னொன்னு இது சொல்றாரு, வித்தியாசத்துல சொல்றாரு, இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயலை இடையிலாது கட்டுப்படுத்திய பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை கலைத்து இறைவன் திருநாட்டை பகவான் கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். அப்ப பௌதிக வாழ்க்கைன்னா என்னது? இந்த புலன்களை நாம யூஸ் பண்றோம். யோகி வந்து இந்த புலன்களை யூஸ் பண்ண மாட்டான். பார்த்துட்டு இருப்பான், காதால கேட்கறது பகவான் ஹரிநாமத்தை கேட்டுட்டு இருப்பான், வாயால பேசுறது பகவான் நாமத்தை சொல்லிட்டு இருப்பான். நம்ம அப்படி கிடையாது. நம்ம இந்த புலன்களை யூஸ் பண்ணுவோம். இல்லையே தப்பா போறோம்னா, ஏன்டா இப்படி போற, இப்படி என்னடா போறோம்னா அவனை சபிப்போம், ஏதாவது ஒன்று செய்வோம். யாரை திட்டுவோம், கொள்ளுவோம். ஆபீஸ்ல போனா நிறைய பிரச்சனைகள், சமுதாயத்துல பார்த்தா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த புலன் நம்ம யூஸ் பண்ணிட்டே இருப்போம். தப்பா யூஸ் பண்ணிட்டு இருப்போம். நல்லதும் யூஸ் பண்ணுவோம், கெட்டதும் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம எல்லாம் கர்மிகள்.
ஆனா அவங்க என்ன சொல்றாரு, பௌதீக வாழ்வை கலைத்து இறைவன் திருநாட்டை அடைகிறான்ற. எப்படி? உடலை, மனையும் மற்றும் செயலை எதிராக கட்டுப்படுத்திய பழகி யோகி. அப்போ தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை கலைக்கிறான். இதே 16ல என்ன சொல்றாரு பாருங்க, மிக அதாவது எவன் மிக அதிகமாகவோ அல்லது மிக குறைவாகவோ உண்ணுகிறானோ, அதே மாதிரி மிக அதிகமாக உறங்குறவும் சரி, மிக குறைவாக உறங்கணும் சரி, தூங்குறவும் சரி, அத்தகைய யோகி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ நாம நியூட்ரலா தான் இருக்கணும். இப்போ ஒரு கல்யாண வீட்டுல போறோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா டைட்டா சாப்பிட்டு வரோம். அப்ப நம்ம எப்படி யோகியா, அப்புறம் என்னதான் நம்ம யோகா பண்ண முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, இல்லைங்களா? இப்போ அவன் லிமிட்டு, அவ்வளவுதான் சாப்பிடுவான். அவன் உடலுக்கு எப்போ பசிக்குது அப்பதான் சாப்பிடுவான். நம்ம 3 வேளை சாப்பிட்றாள். அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வேளை சாப்பிட்றதே பெரிய விஷயம் பண்ணிட்டு அவங்க யோகாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாழறது 120 வருஷம் வாழ்வாங்க, 100 வருஷம் 50 வருஷம் வாழ்வாங்கன்னு வாழ்ந்துருப்பாங்க. ஆனா நல்லா ஆரோக்கியமா வாழ்வாங்க. நமக்கு வந்து அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆபீஸை முடிச்சுட்டு வரோம், வீடு வந்த உடனே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலை இருக்கும், டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். 10 மணிக்கு தூங்குறது, எப்பவுமே 8 மணிக்கு 7 மணிக்கெல்லாம் 9 மணிக்கெல்லாம் படுத்துடணும். மேக்சிமம் 9 மணிக்குள்ள படுத்துடணும். நம்ம ஒரு சில ஜாப் நைட்டு வேலைக்கு போறாங்க. இதை பத்தி எல்லாம் 17, 16 அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம் அதை பத்தி. அப்ப அந்த மாதிரி டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். அப்ப நம்ம தூக்கம் வராது. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு. குறைஞ்சு 6 மணி நேரமா தூங்கணும், குறைஞ்சது 6 மணி நேரமா தூங்கணும், இல்லைங்களா? அப்போ இங்க யோகா இந்த இதை என்ன பகவான் எல்லாம் சொல்றாருன்னா, அதிகமாக தூங்கக்கூடாது. 8 மணி நேரம் மேல தூங்கினாவே ஆட்டோமேட்டிக்கா ரஜோகுணம் வந்துடும், குணம் மாறிடும். நமக்கு 8 மணி நேரம் மேல தூங்குறவங்களுக்கு கண்டிப்பா குணம் மாறும். 100% எல்லா வேதங்களையும் சொல்லப்படுது. ஏன் பதஞ்சலி முனிவரே சொல்லியிருக்கிறார் யோகா சொல்ற. 8 மணி நேரம் தூங்கிட்டு நீங்க யோகா பண்ணாவே ஒண்ணுத்துக்கும் புண்ணியம் கிடையாது. எக்ஸசைஸ் பண்ணா கூட 6 மணி நேரத்துல இருந்து 8 மணி நேரம் தூங்குறது வரைக்கும் நல்ல தூக்கம். அதுக்கு மேல தூங்குறவங்க பிரச்சனை தான். அது கம்மியா தூங்குறவங்களுக்கும் பிரச்சனை தான். சாப்பிட்ற விஷயமும் அப்படிதான். ஒருவேளை சாப்பிட்றது குறைஞ்சு அதுக்கு சாப்பிட்டோம்னா நமக்கு பிரச்சனை தான். பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, 4 கை உனக்கு 4 கை வைத்தினுக்குன்னு, இல்லைங்களா? நம்ம 4 கை சாப்பிட்டா போதும். நல்ல திடகாத்திரம் அம்மாலாம் அந்த காலத்தை கொடுப்பாங்க, நல்லா உருண்டையா கொடுப்பாங்க. நம்ம கையில இந்த வரைக்கும் படணும்னு சொல்லுவாங்க. பட்டு சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா 4 கை சாப்பிட்டா போதும், வயிறு ரொம்பிடும். திருப்பி 4 கை சாப்பிட்டோம்னா 2 கை 1 கை எக்ஸ்ட்ரா சாப்பிட்டோம்னா அது வயிற்றுனுக்கு தான், உடல் ப்ராப்ளம் தான் வரும். அதான் கீதையில பகவான் சொல்றாரு, அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, கம்மியாகவும் சாப்பிடாது, லிமிட். அந்த லிமிட்டுக்கு மேல போனா நம்ம யோகாவே பண்ண முடியாது. இந்த பதம் கொடுது. இப்ப நியமனம் சொல்றது உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை. இப்போ உண்ணுதல் உறங்குதல் பத்தி நம்ம ஒரு நிலை தெரிஞ்சுக்கிட்டோம். உழைத்தலும் அப்படிதான். உழைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலையில ஒரு ஆபீஸ்க்கு ஒரு 9 மணிக்கு போறோம்னு வச்சுக்கலாம், சாயங்காலம் 5 மணிக்கும் உழைக்கலாம். இதுதான் நார்மல். அதுக்கு மேல உழைக்கிறவன் வந்து மூடான்னு வச்சுக்கலாம், அவன் வந்து பாத்தீங்கன்னா புத்தி இல்லாதவன் சொல்லுது, வேதம் சொல்லுது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இதுக்காக வரல, போய் மாடு மாதிரி வேலை செய்யறதுக்கு நம்ம வரல. நம்ம வந்து வந்திருக்கதே வந்து லோகத்துக்கு வந்து எதுக்குன்னா பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், ஆசை, பேராசை. இன்னும் பணம் சம்பாதிக்கணும், இன்னும் ஓடணும், ஓடியாரணும், அப்படி போகணும், இப்படி போகணும். எவ்வளவு இருக்கோ அந்த 8 மணி நேரம் வேலை பார்க்குறோமா, அந்த 8 மணி நேரம் வருமானம் வந்து அந்த வருமானத்தை வச்சு குடும்பத்தை அழகா கொண்டு போகலாம். வாழ்க்கையை சுருக்கிக்கணும். கார் வேணும், பங்களா வேணும் போது ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நாம நைட்டு ஃபுல்லா சம்பாரிச்சுனே இருக்கணும், இல்லைங்களா? அப்ப அது மாதிரி செய்யும் போது பாத்தீங்கன்னா நம்ம புத்தி, உடல் சார்ந்த எல்லாமே நம்ம சோர்வாயிடும். அப்ப உழைத்தலும் வந்து நம்ம நெறிப்படுத்தணும். அதை எப்படி உண்ணுதல் உறங்குதல் நெறிப்படுத்துறோமோ அதே மாதிரி உழைத்தலும் நம்ம நெறிப்படுத்தணும். அதே மாதிரி கேளிக்கை, சந்தோஷம். எப்பவுமே நம்ம சந்தோஷமாவே இருக்கணும். ஊட்டிக்கு போனோம், கொடைக்கானல் போனோம், சிம்லாக்கு போறோம், அங்க போறோம், இங்க போறோம், ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு போறோம், வெளியெல்லாம் போறோம்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒரு கேளிக்கை. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ நம்ம சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா இங்க சென்னையில கூட நிறைய இருக்கு இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் நிறைய வரலாம். ஸோ இதெல்லாம் நாம தேவையில்லாத விஷயம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதையும் நாம நெறிப்படுத்தணும், அதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். தேவையில்லாத பேசக்கூடாது, இல்லையா? ஸோ இந்த 4மே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆகிய பழக்கங்கள் நெறிப்படுத்தணும். யோக பயிற்சியின் மூலமாக எல்லாத்துக்கும் பெருமளவு நீக்க விட முடியும். என் பையன் இருக்கிறான், என் பையன் என்ன பண்ற, அவர் யோகா போறாரு. அவர் சொல்லி பார்த்தேன், கேட்கல அவர். சரி, அவருடைய இஷ்டம் அது. அவர் காலேஜ் பிடெக் முடிச்சிட்டாரு, சரி அவர் இஷ்டத்துக்கு போறாரு. காலேஜ் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்களா, அதனால அவர் இஷ்டத்துக்கு போறாரு. பாத்தீங்கன்னா 9 மணி நேரம் தூங்குவார். அதுக்கப்புறம் காலேஜுக்கு போயிட்டு வந்த பிறகு பாத்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக படுத்துப்பார்.
சரியாவும் சாப்பிட மாட்டார், திடீர்னு ஒரு நாள் நல்லா சாப்பிடுவார். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணின்னு இருக்காரு. ஏன்னா இந்த காலகட்டம் அந்த மாதிரி இருக்கு. 80 கிலோ வெயிட் உடம்பு போட்டேன், நான் ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போய் ஆகிய ஜிம்முக்கு போறது, அப்புறம் யோகாவுக்கு போறது, அப்புறம் டான்ஸ் ஆடுறது, ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு காலகட்டம் இருக்கு. அதெல்லாம் நம்ம நெறிப்படுத்துறோம், நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. 18வது அதாவது தாரணை யோகி தனது மனதை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலும் விடுபட்ட உன்னதத்தின் நிலை பெறும் பொழுது யோகத்தின் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறது. அப்ப யோக பயிற்சி தனது மனதை, அந்த யோக பயிற்சியை செய்யலாம். அந்த மனது நம்முடைய செயல், நம்ம என்ன செய்யணும், அகர்மால என்ன பண்ணணும், வேதங்களை சொல்லப்பட்ட அது ஒழுங்குபடுத்தணும். அப்ப அந்த ஜட ஆசை என்று சொன்னது இந்த உடல் சுகத்துக்காக இல்லைங்களா, வாய் ருசிக்காக, காதுல இனிமையா கேட்கணும், கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்க்கணும், இந்த மாதிரி விஷயம் இதெல்லாம் ஜடம். இந்த ஜட சம்பந்தப்பட்ட செயலை நாம அந்த ஆசையிலிருந்து விடுபட்டிருக்கணும். அப்பதான் இந்த தாரணை என்ற நிலையை நாமும் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஒருநிலைப்படுத்த முடியும். 19 காற்று வீசாத இடத்தில் தீபம் எப்படி இருக்கு, இப்படி இருக்கு, நல்லா ஸ்ட்ரைட்டா இருக்கும் இல்லைங்களா, அது போல அசையாம இருப்பதை போல யோகி திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தை எப்பொழுதுமே சிரமமாக உள்ளார். அந்த மாதிரி ஒருங்கிழிச்ச நம்ம அந்த மாதிரி நிலையை நம்ம தியானம் பண்ணணும். இப்ப இந்த யோகி உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க, இந்த போட்டோவை பாருங்க, அவருக்கு மேல தலையில மேல ஒண்ணு வங்கின்னு போது பாருங்க, வெள்ளையா ஒண்ணு. அதை பாத்தீங்கன்னா அதுதான் இந்திரியன்னு சொல்லுவாங்க. அது மண்டையில உச்சி மேல பிடுங்கின்னு போகும். அவர் எப்படி அது பாத்தீங்கன்னா அவர் அவர் திருமணமே பண்ண மாட்டார், இந்திரியத்தை வேஸ்ட் பண்ணவே இல்லை. அவர் பிரம்மச்சாரியா விரதம் இருந்து அதுக்கப்புறமா என்ன கரகசனம் ஆகாம அப்படியே யோகா பண்ணிட்டு இருக்கார். அவர் பாட்டு ஒரு இதா நாமெல்லாம் அப்படி கிடையாது, நாமெல்லாம் குடும்பஸ்தன் இல்லைங்களா, நமக்கு எங்க மண்டையில பிச்சுன்னு போகும், போகாதே. சோ அந்த மாதிரி நிலையில் நம்ம யோகாஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு நிலையை நாம இருந்து யோகா பண்ணாதான் நாம அந்த கண்ட்ரோல் பண்ண முடியும். இது தியானம் அமைக்கிற முறை. இதே சமாதி நிலை பாருங்க. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சி மூலமாக ஜட செயலிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. ஜட செயலும் போது இந்த கண்ணால பாக்குறது, வாயால பேசுறது, காதால கேட்கறது, இது எல்லாமே ஜடம். இந்த செயலை நாம முழுமையா விளக்கப்படணும். எப்படி விளக்கப்படணும், இந்த உடலை பகவானுக்கு நம்ம அது வழி நடத்தணும். அப்ப அது பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம அந்த பயிற்சி பண்ண முடியும், சமாதி நிலையை நம்ம அடைய முடியும். அப்ப தூய மனதா தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பற அவரிடம் உள்ள திறமையிலிருந்து இப்பக்குவ நிலை உணரலாம். இந்த இன்ப நிலை அவன் தீவிரமான புலங்கள் மூலம் எல்லையற்ற தீவிரமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலைப்பட்ட உண்மையிலேயே என்றுமே விழுவதில்லை. இதை விட உயர்ந்த லாபம் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறான். இங்க பாருங்க, ஒரு புள்ளி வச்சுட்டா இருப்பாரு. இவ்வளத்தையும் சொல்லிட்டு வந்துட்டு இதை விட உயர்ந்த லாபம் எதுவுமே இல்லை என்று நினைக்கிறான். அப்ப நினைக்கிறான்னா கொஸ்டின், அதை தீர்மானமா சொல்ல முடியல. அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துறைகள் மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை அப்படின்ற. அப்ப சமாதி நிலைன்றது பாத்தீங்கன்னா ஒரு நிலைதான். அந்த நிலையிலிருந்து அவன் மீண்டு வரணும், முத்தி கிடையாது. அது உடலையும் மனதையும் சித்து இல்லைங்களா? சரி, இப்போ நாம இந்த 8 நிலையை நாம பார்த்தோம். பகவான் ஒரு ஸ்லோகம் மூலியமா நம்ம விளக்கி கொடுத்தார். இப்போ அந்த எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு விடாமுயற்சி இருக்கணும் இல்லைங்களா? பாத்தீங்கன்னா ஒரு விளக்கம் பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியர் என்ன பண்றாரு, அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, வில் எத்தாடுறான்றாரு. அவன் கரெக்டா அந்த பறவையை பார்த்து கண்ணை பார்த்து அடிச்சான், அவன் கோல் அடிச்சிட்டான். மத்தவங்க எல்லாம் அடிக்கவே முடியல. அப்ப அதுல என்ன தெரியும், அதை என்ன சொல்றாரு பாருங்க, அந்த அவனோட குறிக்கோள் என்ன, குரு என்ன சொன்னாரோ அதை செஞ்சிடணும் அப்படின்னு அவனோட குறிக்கோள் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு திடமான ஒரு வேதத்துல அதான் சொல்லுவாங்க. அந்த வேதத்தை அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுல ஆராயக்கூடாது. நம்ம ஆராய்ஞ்சோம்னா நமக்கு அந்த அளவுக்கு மைண்ட் கிடையாது இல்லைங்களா? அந்த திடமான அந்த உறுதித்தன்மை இருக்கணும். அதே மாதிரி பாண்டவர் 5ஆம் வாசம் 12 ஆண்டுகள் மன வைராக்கியத்தோடு முடித்தார். இப்போ யோகா பண்றவங்க பாத்தீங்கன்னா அந்த வைராக்கி இருக்கணும். அவங்க சொன்ன வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். இப்ப 3வது படத்துல பாருங்க, அர்ஜுனன் என்ன பண்றான், கீழே தண்ணியை பார்த்துட்டு மேல அடிக்கிறான், அந்த மீன் அடிக்கிறான் திரௌபதி சுயவரத்துல. அதை பாத்தீங்கன்னா கீழே இருந்து பார்த்தே அந்த பிம்பத்தை பார்த்து அடிக்கிறான்.
அப்ப அந்த மாதிரி ஒரு திடகாத்திரமான எண்ணங்கள் இருக்கணும், செயல்பாடு இருக்கணும். அப்பதான் நம்ம அது முக்தி அதுக்குள்ள நம்ம அந்த இப்ப நிலை பண்ண முடியும். இல்லைன்னா கொஞ்சம் முக்கியமா பார்த்து இப்போ பகவான் என்ன சொல்ல வர்றார்? இப்ப அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்கலாம் 34 33 கேட்டான். இதோட கண்டினியூட்டி இதை படிக்க முடியுமா? யாராவது பாருங்க, மாத்தாச்சு படிக்க பாருங்க. हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा। संजलम ही मन कृष्णा प्रमादि बलवत्रिडम तस्याहम निग्रहम मन्ये वायोरिव सुदुष्करम। हरे कृष्णा, हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा। இதுல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பகவான் கிட்ட அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி வாய்ந்ததும் ஆயிற்று. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது. என்ன சொல்ல வரான் பாருங்க. கண்ணுக்கு தெரியாத காத்த கூட ஒரு குடுவில வச்சு அடைச்சு வச்சிருவானோ, அதை பிடிச்சிட முடியுமா அவனால? ஆனா என் மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணான்னு கேட்கறான் பகவான் கிட்ட. எப்படி இருக்கு பாருங்க, இல்லைங்களா? ஒரு காற்றை பிடிச்சி வச்சிரும், ஆனா மனதை என்ன கண்ட்ரோல் பண்ணோம்னா ரெண்டுமே சூட்சமம் தான், கண்ணுக்கு தெரியாதுதான். ஆனா காற்றை பிடிக்க முடியும்ன்றான், ஆனா என்னோட இது முக்கியமான கேள்வி. இப்போ அதுக்கு பகவான் அழகா கொடுக்கிறார் பாருங்க. என்ன சொல்றாரு பாருங்க பகவான். அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களுடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி கடினமே, ஆனால் தகுந்த பயிற்சியினும் பற்றின்மணியா இது சாத்தியமாகும் சொல்றார். அங்க நல்லா பாருங்க, குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினம்ன்றார். மனதை நம்ம ஒருநிலைப்படுத்தோம்னா, ஒருநிலைப்படுத்தாத மனதை நம்ம கண்ட்ரோல் பண்றது கடினம் தான். அதை மனதை நெறிப்படுத்த முடியாது விட்டோம்னா நம்ம கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணி கஷ்டம் தான். பகவானே சொல்றாரு பாருங்க. ஆனா அதுக்கு என்ன சொல்ற, ஒரு இன்ட்டு போட்டு ஆனா சொல்றாரு, தகுந்த பற்றின்மை ஆயுதத்தாலும் இது சாத்தியம் என்றார். நம்ம முடியாது எதுவுமே கிடையாது. எல்லாருமே கர்ம யோகி ஆக முடியும், எல்லாரும் பிரம்ம நிலை ஆட முடியும், பிரம்ம நிலை வர முடியும். நாம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாதான் நாம பாத்தீங்கன்னா முக்தி அடைய முடியும். ஆனா பகவான் சொல்றாரு, எல்லாராலும் முடியும், யாராலும் முடியாது யாருமே கிடையாது. ரொம்ப அது பாத்தீங்கன்னா நம்ம தான் நெறிப்படுத்தணும், அதை ஒழுங்குநிலைப்படுத்தணும். இப்ப நம்மளோட ஒரு சயின்ஸ் சொல்லுது, இப்ப நம்மளோட பிரெயின் இருக்கு, நம்ம 100% அந்த பிரெயினை யாருமே யூஸ் பண்றது, யாருமே யூஸ் பண்றது 100% யூஸ் பண்ணா நம்ம கடவுள் ஆயிடுவோம், கடவுளுக்கு மேல பெரிய ஆள் ஆயிடும். ஏன்னா நம்ம பிரெயின் அந்த மாதிரி பிரெயின். நம்ம எல்லாமே பாத்தீங்கன்னா 20% கூட யூஸ் பண்ணலையாம் நம்ம பிரெயினை. அப்ப நம்ம எல்லாம் வச்சிருக்கோம் பாருங்க, 6%, 5%, 8% நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு டாக்டர் படிச்சவன், இன்ஜினியர் படிச்சவன் 8% யூஸ் பண்றான் மூளைய. இந்த சித்தர் இவங்க எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் பாத்தீங்கன்னா 20% யூஸ் பண்றாங்க. அவங்க தான் 30% யூஸ் பண்ணுவோம், மறைஞ்சிருவாங்க, கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க இந்த மூளை அந்த மாதிரி. ஆனா நம்ம அதை யூஸ் பண்றதே கிடையாது. அது எப்படி பண்ணணும்? பயிற்சி, பயிற்சி. பற்றின்மை இந்த ஆயுதத்துல எது மேலேயும் நம்ம மோகம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக சாத்தியப்படும் பகவானே சொல்றான். இதுதான் எனக்கு இந்த ஸ்லோகம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அர்ஜுனன் சொன்னது இது சொன்னோன்னு, இது இந்த பகவத்கீதை கத்துக்கிறது மாட்டம் இல்லை, ஒரு பிசினஸ் பண்றவங்க அப்படிதான் இல்லைங்களா? அது முயற்சி பண்ணிக்கிட்டே வரணும். பயிற்சி பண்ணதான் பாத்தீங்கன்னா சாத்தியப்படும். எதுவுமே எடுத்தோன்னு அப்படின்னு வர முடியாது இல்லைங்களா? ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்துல பகவானுக்கு. அப்போ மனம் ஒரு நண்பனா எதிரியான்னு பாத்தீங்கன்னா, மனம் நண்பனும் உண்டு, எதிரியும் உண்டு. ரெண்டு பேருக்குமே நமக்குள்ளதான் இருக்கிறாங்க. அந்த விரோதியும் உள்ளதா இருக்கிறாங்க, நண்பனும் நமக்குள்ளதான் இருக்கிறான். நாம செயலால, எண்ணத்தால, புத்தியால நம்ம பார்க்கும்போது தான் நண்பன் எதிரி ஆகுது. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 41வது பதம் என்ன சொல்றது பாருங்கன்னா, வெற்றி அடையாத யோகி தவறும் நிலை இல்லை அப்படின்னு சொல்றாரு. வெற்றி அடையாத யோகின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, ஆன்மீகத்தை முழுமையா அவரு செயல்பட்டு தான் இருந்திருக்காரு. ஆனா முத்தி கிடைக்கிறதுக்கு முன்னாடி அவர் இறந்துடுறாரு. இறந்துதான் முத்தி கிடைக்கும், அது வேற விஷயம். ஆனா முழுமை அடையல, அவர் பக்தியை முழுமை கொடுக்க முடியல. அவர் எந்த லோகத்துக்கு போறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோர் குடும்பத்தில் அல்லது
பெரும் செல்வந்த குடும்பத்தில் பிறக்கிறான். அதாவது ஆரம்பம் சொல்லலாம், ஆரம்ப கட்ட பக்தன். இந்த பக்தரை ஆரம்பிக்கலாம் பகவானுக்கு அப்படின்னு இருப்பாரு. இறக்கும் தருவையில் பக்தி கொடுத்துலாம், கொஞ்சம் நல்லா சுகமா வாழலாம், சம்பாதிக்கணும், ஓடணும், ஓடியாடணும், ஆனா 60 வயசுக்கு அப்புறம் பண்ணலாம், 50 வயசுக்கு பண்ணலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனா அந்த பக்தியை முழுமையா கொடுக்க முடியாம இறந்துடுவாங்க. அப்ப அவன் எங்க போறான் தெரியுங்களா? பகவான் சொல்ற நல்லா பாத்துங்க, எங்க போறான் தெரியுங்களா? ஒரு நல்லூர் குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, ஒரு பிராமண குலத்துல பிறக்கிறான். அப்போ அவன் பிறந்தா மட்டும் பத்தாது, அடுத்த ஜென்மத்துல பிறந்த பிறகு அடுத்த ஜென்மத்துல அவன் என்ன ஆகிறான்னு பாத்தீங்கன்னா, எங்க அவன் பக்தியை விட்டானோ இந்த லோகம். இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கலாம், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நான் இருக்கிறேன், இப்ப நான் ஒரு 56 வயசாவது, நான் கிட்டத்தட்ட ஒரு 48 50 45 வயசுல இருந்து நான் பக்தி கொடுத்துட்டு வரேன். இப்ப நான் கொஞ்ச நாள் பொறுத்த நான் இறந்துட்டேன்னு வச்சுக்கலாம். அப்ப இந்த உடல் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், இந்த உடல் அழிஞ்சு போச்சு, உள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு இல்லையா, அது அழியாது, சூட்சம உடலும் அழியாது. அப்ப அந்த சூட்சம உடல் எல்லாம் போவோம்னா இந்த மாதிரி சொல்றது தான் போகும். நல்லோர் குடும்பத்திலையும் அல்லது செல்வந்தர் குடும்பத்திலையும் ஒரு கல்வியாளர் குடும்பத்திலையும் போய் பிறப்பேன். பிறந்தது மாற்றம் இல்லாம நான் கடைசி என்ன பண்ணிட்டு இருந்தேன், அந்த இறக்கும் தருவையில வரைக்கும் பக்தி கொடுத்துட்டு வந்தேன். அந்த பக்திய குழந்தை பருவத்திலிருந்தே நாம கொடுத்துருவார் பகவான், அந்த ஞானத்தை கொடுக்குறார் குழந்தை பருவத்தில் இருந்தே. அதுதான் பிராமண குலத்துல வந்து பிறக்கிறவங்க பாத்தீங்கன்னா முக்கியமா அதை வந்து பிரம்மச்சாரி விருது இருப்பாங்க. வேற எந்த வர்ணத்தும் கிடையாது, இருக்குன்னா அவசியம் இல்லை, இருக்கலாம் அவசியம் இல்லை. ஆனா பிராமண குலத்துல ஏன் இருக்குன்னா ஆரம்பத்துல இருந்தே அந்த ஞானத்தை கொடுத்துட்டு வருவாங்க. அதனால சீக்கிரமா அவங்களுக்கு வந்து அந்த ஞானம் கிடைக்கும். ஆனா இப்ப இருக்கிற பிராமணன் கிடையாது, அந்த இதுவே இல்லை இல்லைங்களா? அப்போ அதுதான் சொல்றாரு, ஒரு செல்வந்தர் வீட்டுல பிறக்கிறான்னா வசதி படைச்சவனுக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. ஆனா அவனுக்கு என்னன்னா ஞானத்தோட பிறக்கிறான். ஏன்னா போன ஜென்மத்துல பகவானுக்கு பக்தி கொடுத்தான். அதனால அந்த சூட்சம் உடல் அழியல, சூதல உடல் அழிஞ்சு போச்சு. இந்த உடல்ல செல்வந்தர் வீட்டுல பிறக்கனால அவன் வீட்டுல பணம் நிறைய இருக்கு. அவன் என்ன பண்ணுவான், பணம் இருக்கு இல்லைன்னா பக்தி, எனக்கு எதை பத்தி கவலை இல்லை, அவன் பக்திக்கு போயிடுவான். அப்போ அதுல முக்தி அடையறான்ற. ஒரு கல்வியாளர் குடும்பத்துல பிறக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா ஞானத்தோட பிறக்கிறான் அந்த குழந்தை. ஞான குடும்ப வீட்டுல பிறக்கிறான், ஒரு ஞானி வீட்டுல பிறக்கிறான். அப்ப பாத்தீங்கன்னா அவன் கண்டிப்பா முக்தி அடைவான். இது எதை சொல்றதுன்னா, வெற்றி அடைய புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள். இப்ப அந்த ஆள் இறந்துட்டான், இந்த ஆரம்ப கட்ட பக்தர் இறந்துட்டான் இல்லையா, அந்த ஆத்மா இறந்துருச்சு. அப்ப அந்த ஆத்மா உடலை விட்டு போயிடுச்சு. அப்ப எங்க போறான் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உயர் லோகங்கள் தான், 6 லோகங்கள் போறான், மேல உள்ள லோகங்கள் தான். ஆனா அதெல்லாம் பாதாளம் போக மாட்டான், சொர்க்கம் தான் போவான், சிவலோகம் தான் போவான், பித்ருலோகம் தான் போவான், பிரம்மலோகம் தான் போவான். போயிட்டு அங்க நல்ல அந்த புண்ணியம் தீர்ற வரைக்கும் இருப்பார். தீர்ந்த பிறகு திரும்பவும் இங்க சொல்ற இடத்து தான் வந்தாகணும், திரும்ப இங்கதான் வந்தாகணும், மிடில் லேண்டு தான் வந்தாகணும். மிடில் லேண்டு சொல்றது இதுதான், நமக்கு மேல 6, நமக்கு கீழே 7, அதெல்லாம் பார்த்தாலும். சோ இங்க வந்துதான் ஆகணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 42வது பாதம் சொல்லணும்னா, யோகாவில் வெற்றி அடையாத தவறும் ஒருவன் இலக்கு என்ன? இது என்ன சொல்றதுன்னா, நீண்ட கால யோக பயிற்சி, நீண்ட காலமாக அந்த பக்தியை செஞ்சுட்டு வரவன், யோகாச பண்ணிட்டு வரவன், அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீக குலத்தில் ஒரு மகான் குடும்பத்துல பிறக்கிறார். அந்த ஆத்மா வந்து அடுத்த பிறவி ஒரு மகான் குடும்பத்துல பிறகுது. பிறந்தது மாற்றம் இல்லாம, ஆனா வந்து இது ரொம்ப அரிது. இது அதாவது கோடியில ஒரு ஆளு, பல லட்சத்துக்கு ஒரு ஆள் தான் அந்த மாதிரிலாம் போக முடியும். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அந்த பக்தியில கலந்து வந்துட்டு கடைசி டைம்ல வந்து பக்தி அவர் கொடுக்க முடியல, ஏதோ ஒரு காரணத்துக்காக போயிட்டாருன்னா அவர் இறந்துட்டா கூட சரி, அடுத்த பிறவி அவர் கண்டிப்பா உண்டு. அது எங்க உண்டுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு மகான் குடும்பத்துல பிறப்பாங்க. இப்ப சில பிரபுபாதா நம்ம ஆச்சாரியார், அவருக்கு ஒரு பிள்ளையா பிறப்பார். இப்ப நம்ம கோயிலோட நிர்வாகி இருக்காரு, அவருக்கும் குடும்பம் இருக்கு, அவர் வீட்டுல பிறப்பாங்க. இது மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆச்சாரி வீட்டுல பிறப்பாங்க. பிறந்தா கண்டிப்பா அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். இப்ப நம்ம கோவில்ல ஒருத்தருக்கு மாதாஜி இருக்காங்க, அவங்க திரும்பி டாக்டர், அவங்க மலையாளி, கேரளாவில் உள்ளவங்க. அவங்க அவ்வளோ படிச்சிருக்கிறாங்க, டாக்டர் படிச்சிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டும் நல்ல ஒரு உத்தியோகத்துல இருக்கிறவரு, அவரும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய போஸ்டிங் இருந்தாரு. 2 பேருமே இந்த கோவில்ல உட்காந்து சேவா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க சின்ன கை குழந்தை இருக்கு, இப்பதான் குழந்தை 3 வயசா 2 வயசு நம்ம ஆகுது அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா எனக்கு இதை வச்சு நான் குடிமை, இந்த மாதிரி குடிமை வச்சு கண்டி மாலை நாமம் போட்டுக்கிட்டு இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கோம். அந்த குழந்தை எனி டைம் அந்த குழந்தை இது கோவிலுக்கே விட்டாங்க.
சின்ன வயசு அவங்களுக்கு, இப்பதான் மேரேஜ் ஆச்சு, இப்பதான் ஃபர்ஸ்ட் குழந்தைய பிறந்தாங்க. 24 மணி நேரம் அந்த கோவிலே கெதியே இருக்கிறாங்க. பகவான் தான். அந்த மாதிரி குடும்பத்துல அந்த குழந்தை பிறகு மங்களாரத்தி பண்ணும்போது, கோவில்ல மங்களாரத்தி பண்ணும்போது அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த இதை வாங்கும், அதை வாங்கி கொடுக்கும். அதே மாதிரி நாங்கள் துளசி ஆரத்தி பண்ணுவோம். துளசி ஆரத்தி கையை அலம்பணும் இல்லையா, கையை அலம்பத்துக்கு அந்த குழந்தை தண்ணியை கொடுக்கும். நாங்க கையை இப்படி அலம்பிக்கிட்டு அதுக்கப்புறம் பூ வாங்கி நம்ம ஆராத்தி எடுக்கணும். அந்த குழந்தை ஹெல்ப் பண்ணும். எத்தனை குழந்தை, 2 வயசு 2.5 வயசு குழந்தை. அந்த மாதிரி குடும்பத்துல குழந்தை பிறகு இத்தனையும் அவங்க எவ்வளவு வசதி படைச்சவங்க, இத்தனையும் 2 பேருமே நல்ல ஒரு பெரிய இதுல உத்தியோகத்துல இருக்கிறவங்க, அவங்களுக்கு அந்த குழந்தை. அந்த மாதிரி குழந்தைகள் தான் இந்த மாதிரி பிறந்தது. அந்த கோவிலே வளரும் அந்த குழந்தை, பகவானை பார்த்துக்கிட்டே வளரும். இந்த ஸ்லோகம் சொல்றது, கேட்கறது, இதெல்லாம் எவ்வளவு பெரிய புண்ணியம் இல்லைங்களா? அந்த மாதிரி குடும்பத்துல பிறக்கின்ற, பிறந்தது மாத்திரம் இல்லாம அந்த வாழ்நாள்ல கண்டிப்பா முக்தி கிடைக்கின்ற இல்லைங்களா? 47வது பதம். மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒரு நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எண்ணில் நிறுத்தி, எண்ணில் நிலைத்து, தன்னுள் எண்ணி எண்ணி எனக்கு தீவியமான அன்பு தொண்டு புரிகிறானோ அவனே யோகத்தின் என்னுடன் மிக நெருங்கினோ எல்லாரை விட உயர்ந்த ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். ஒரு நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் అయిపోయింది. சரி. அப்போ யோகியின் மத்தியில் எவன் ஒருவன் நம்பிக்கையுடன் எப்போதும் எண்ணில் நினைத்து, எண்ணி அதாவது பகவானை நினைச்சு நாம பக்தியை கொடுத்துக்கிட்டே இருமா. இதுதான் திவ்யமான தொண்டு. இது இப்ப நம்ம இது வரைக்கும் எத்தனை படம் 32வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த யோக நிலையை பத்தி படிச்சோம். அந்த யோக நிலை படிச்சா நம்ம என்ன மாதிரி நிலையை வருவோம்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இது நாம சொல்லல, இது பகவானா திருவாயால அர்ஜுனுக்கு உபதேசம் பண்ணது. அது கடினம்ன்றார். ஆனா அதுவே பக்தியை நீங்க பண்ணீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா போயிடும். இப்ப இதுதான் இந்த லேடர், இந்த படிக்கட்டி மாதிரி இருக்கு. இப்ப கர்ம யோகம் நம்ம 3வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா? 4வது அத்தியாயம் ஞான யோகத்தை கொடுத்தார். இப்ப கொடுத்தது அஷ்டாங்க யோகம். இப்போ கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், அதுக்கப்புறமா தான் பக்தி யோகம். ஏன் நாம டைரக்டா பக்தி யோகம் போக முடியாது? எதுக்கு நமக்கு இது கர்ம யோகம், எதுக்கு ஞான யோகம், எதுக்கு அஷ்டாங்க யோகம்? அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்ன இலக்கிய நோக்கி தான் முன்னேறணும். நம்ம எல்லாருமே எதுக்கு யோகா பண்ணும், எதுக்கு நாம போய் உட்காந்து அதை படிச்சுன்னு இருக்கணும், எதுக்கு நம்ம இந்த மாதிரி போய் கடுமையா போய் இது பண்ணிட்டு இருக்கணும்? தேவையே இல்லை இல்லையா? அதுதான் இது உதாரணம் காமிச்சாங்க நம்ம ஆச்சாரிகள். சத்தியுகத்துல பாத்தீங்கன்னா 4 யுகம் நம்ம சொன்னோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் யுகம் சத்தியுகம். அந்த சத்தியுகத்துல விஷ்ணுவை பற்றி தியானம் பண்ணுவாங்க. தியானம் பண்ண பாத்தீங்கன்னா ஒரு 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 பிரஜாபதி போறார், ஒரு பிரஜாபதி மகரிஷி போறார், ஒரு பிரம்ம ரிஷி போறார். ஒரு ரிஷி போறாருனாவே 1000 வருஷம் 2000 வருஷம் 10,000 வருஷம் தவம் இருப்பாங்க. ஏன்னா அந்த வாழ்க்கையே அவங்க வந்து பாத்தீங்கன்னா 3000 வருஷம் வரைக்கும் அவங்க வாழ்ந்துருக்கிறாங்க. விஸ்வாமித்திர 2000 வருஷம் தவம் இருந்தார், ஒரு பிரஜாபதி. கசிவ முனிவர் பார்த்தா திதிக்கிட்டு இருந்து போகும்போதே 10,000 வருஷம் தவம் பண்ணிட்டு வர்றார். அந்த மாதிரி அவங்க தவம் பண்ணாங்க. நாம இருக்க முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. அதே துவாத யுகத்துல பாருங்க, மிக உயர்ந்த யாகங்கள் செய்வாங்க. எப்படி போடுவாங்க? அந்த நெருப்புல, அக்னி குண்டத்துல வைரம், வைடூரியம், பட்டு, பனாரஸ் இதெல்லாம் போட்டு யாகம் ஏற்றுவாங்க. இப்ப நம்ம ஒரு அந்தனரை கூப்பிட்டு, ஒரு ஐயரை கூப்பிட்டு ஒரு கணபதி யோகம் பண்ணாவே 3000 ஆயிடும். இன்னைக்கு போச்சே, நம்ம சம்பளம் போச்சே, நம்ம பாதி பண்டு போயிடுச்சு, இப்படி நம்ம நினைச்சுட்டு இருப்போம் இல்லைங்களா? ஆனா அந்த காலத்துல அந்த மாதிரி யாகம் பண்ணாங்க. அது நம்ம இந்த காலத்துல பண்ண முடியுமா? அதே துவார யுகத்துல பாருங்க, விரிவான கோவில் வழிபாடு ரொம்ப அதிகமா பண்ணியிருந்தாங்க அந்த யுகத்துல. அதான் பகவான் அவதாரம் கொடுத்த யுகத்துல. ஆனா கலியுகத்துல நமக்கு இதுதான் பகவானுடைய நாமம் தான் நமக்கு. நம்ம பிக்சட் டெபாசிட்ல போடுற மாதிரி இந்த கலியுகத்துல ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி, இதுதான் நம்மளுடைய இது. இந்த கலியுகத்துல நம்ம அதுதான் செய்ய முடியும். பகவான் நாமத்தை மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி சத்தியுகத்துல போய் அந்த மாதிரி தவம் பண்றது, பட்டு பனாரஸ் எல்லாம் போட்டு யாகம் வாக்குறது, பெரிய பெரிய கோவில் இது பண்றது, இதெல்லாம் நம்ம பண்ண முடியுமா? கடினம். பகவான் உட்கார்ந்த இடத்துல பகவான் நாமத்தை சொல்லணும் இல்லைங்களா? இப்ப நம்ம இந்த படி இருக்கு, ஒரு ஸ்டெப்பா. இது என்ன? கர்ம யோகம்,
இல்லைங்களா? ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், நிஷ்காம கர்ம யோகா, சகாம கர்ம யோகா, இந்த எல்லா யோகத்தையும் தாண்டி ஒரு ஸ்டெப்பா போறதோட இந்த லிஃப்ட்ல ஏறி உக்காந்துக்கிட்டு பக்தின்ற பட்டன் அமுக்கினா போதும், நேரா போய் நம்ம பகவான்கிட்ட போதும். அப்ப நம்ம எது முக்கியம்? ஒரு ஸ்டெப்பா போறது முக்கியமா, பக்தின்ற கோணத்துல நம்ம போறது முக்கியமா? பக்தி தான் நமக்கு. இதெல்லாம் கால நேர விரயம், நமக்கு தேவையில்லை. இது பகவானுக்கு ஹரிபக்தியோட செஞ்சு நம்ம பிள்ளைகளை நல்வழியில கொண்டு போயிட்டு நல்லா சம்பாரிச்சு பிள்ளைகளை நம்ம நல்லபடியா வளர்த்து பக்தியை கொடுப்போம். பகவானுக்கு உன்னத பக்தியை கொடுப்போம். அது கொடுத்தாவே போதும், நமக்கு கண்டிப்பா முக்தி தான். அதுக்கு என்ன பண்ணணும்? ஜபந்தான், சங்கீர்த்தனம் பண்ணணும். நமக்கு பகவானுக்கு சங்கீர்த்தனம் பண்ணணும். இதை பண்ணாவே போதும் நமக்கு, இல்லைங்களா? சரி, இதோட இந்த கிளாஸ் நிறுத்திருப்போம். இதோட முடிஞ்சிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பவனானாம் பாவனிய வைஷ்ணவ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம் ஹரே ஹரி. ஓம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணீங்க, நாளையில இருந்து கிளியரா நான் பண்ணிடுறேன்.